இந்தியாவில் இருக்கக்கூடிய பிராண்ட்ல இருந்து கம்மியான பிரைஸ் செக்மெண்ட்ல கால் பேசுற வசதியோட ஒரு செம சூப்பரான ஃபீச்சரோட ஒரு செம்மையான ஸ்மார்ட் வாட்ச் வந்தா எப்படி இருக்கும்? அந்த மாதிரி ஒரு ஸ்மார்ட் வாட்ச் தான் boAt பிராண்ட்ல இருந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. அதோட அன்பாக்சிங் அண்ட் குயிக் ரிவ்யூ தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். boAt பிராண்டோட இந்த வேவ் கால் அப்படிங்கிற இந்த ஸ்மார்ட் வாட்ச் தான். முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா அதோட டிசைன் கொடுத்துருக்காங்க, கீழே வந்து அதோட மாடல் நேம் கொடுத்துருக்காங்க, பின்னாடி அதோட முக்கியமான ஃபீச்சர்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இப்போ இதை ஓப்பன் பண்ணுவோம். பாக்ஸை ஓப்பன் பண்ணால் மேலேயே ஸ்மார்ட் வாட்ச் கொடுத்துருக்காங்க. அதை கையில் எடுத்த உடனே நம்மளை ரொம்பவே அட்ராக்ட் பண்ணுது அப்படின்னு சொல்லலாம். அந்த ஸ்க்ரீனில் இருக்கிற பேப்பரை எடுத்துட்டு அப்படியே பக்கத்தில் வச்சிருவோம். இதுக்கப்புறம் பாக்ஸ்குள்ளே பார்த்தா ஒரு சார்ஜிங் கேபிள், boAtோட ஒரு ஸ்டிக்கர், boAtல என்னென்ன ப்ராடக்ட்ஸ் இருக்கு அப்படிங்கிற தெளிவாக தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு பேப்பர் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா ஒரு யூசர் மேனுவல், கடைசியாக ஒரு வாரண்டி கார்டு. வாட்சோட பில்ட் அப்படின்னு பார்க்கும்போது இங்க வந்து மெட்டல் பாடி கொடுத்திருக்காங்க, நல்ல குவாலிட்டியான பாடி வந்து கொடுத்திருக்காங்க. ஸ்ட்ராப்புமே நல்ல குவாலிட்டியா கொடுத்திருக்காங்க. பிளேஸ்மென்ட் பார்த்தோம்னா ரைட்ல வந்து ஒரு பட்டன் கொடுத்திருக்காங்க, அது கீழேயே மைக் கொடுத்திருக்காங்க, லெஃப்ட்ல வந்து ஸ்பீக்கர் கொடுத்திருக்காங்க. கால் பேசுற வசதிக்காக இந்த ஃபீச்சர்ஸ் எல்லாமே வருது. இதோட வெயிட் அப்படின்னு பார்க்கும்போது 44.8 கிராம் இருக்கு. இதோட திக்னஸ் வந்து 10 mm இருக்குது. முதல்ல வாட்சை செட்டப் பண்றதுக்கு இந்த ரைட்ல இருக்கக்கூடிய இந்த பட்டனை லாங் பிரஸ் பண்ணீங்க அப்படின்னா வாட்ச் வந்து ஆன் ஆயிடுது. ஆன் ஆனதுக்கு அப்புறம் டாப்ல இருந்து பாட்டம் ஸ்வைப் பண்ணீங்க அப்படின்னா அதுல குயிக் ஐகான்ஸ் எல்லாமே கொடுத்திருக்காங்க. அதுல QR கோடுக்கான ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. அந்த QR கோடை ஓபன் பண்ணிட்டு உங்களுடைய மொபைல் போன்ல அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி Play Storeல போய் boAt wearables அப்படிங்கிற இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணதுக்கு அப்புறம் அதுல ஒரு சில பேசிக்கான டீடைல்ஸ் எல்லாமே கேட்கும். அதெல்லாம் ஃபில் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க கிட்ட என்னென்ன வாட்ச் இருக்கு அப்படின்னு வரும். கரெக்ட்டா இந்த வாட்சோட மாடலை அந்த வேவ் கால் அப்படிங்கறத செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த வாட்ச் வந்து உங்களுடைய மொபைல் போன்ல ஆட் ஆயிடும். ப்ளூடூத் மூலமா தான் இது கனெக்ட் ஆகும். ஒருவேளை ப்ளூடூத் வந்து ஆட்டோமேட்டிக்கா ஆன் ஆகல அப்படின்னா மேனுவலா ஆன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா கனெக்ட் பண்ணி செக் பண்ணி பாருங்க. வாட்சோட டிஸ்ப்ளே பார்த்தா இங்க 1.69 inch HD டிஸ்ப்ளே கொடுத்திருக்காங்க. ஃபுல்லா வந்து ஒரு கலர்ஃபுல்லான டிஸ்ப்ளே கொடுத்திருக்காங்க. 2.5D கர்வ்டு டிஸ்ப்ளே வந்து கொடுத்திருக்காங்க. டிஸ்ப்ளே வந்து நல்ல போல்டா ஷார்ப்பா டச் ரெஸ்பான்ஸ் வந்து நல்லாவே கொடுத்திருக்காங்க. இதோட பிரைட்னஸ் வந்து 550 nits கொடுத்திருக்கனால பிரைட்னஸும் சூப்பரா இருக்குது. இந்த வாட்ச்ல ரொம்ப ஹைலைட்டான ஃபீச்சர் என்ன, இந்த பிரைஸ் செக்மெண்ட்க்கு கால் பேசுற வசதி கொடுத்திருக்கிறது தான். இதை நீங்க அக்சஸ் பண்ணோம் அப்படின்னா பாட்டம்ல இருந்து டாப்ல ஸ்வைப் பண்ணிட்டே இருந்தீங்க அப்படின்னா அந்த ஆப்ஷன் வந்து வந்துருது. உங்களுக்கு தேவை அப்படின்னா ஆன் பண்ணி வச்சுக்கலாம், தேவையில்லை அப்படின்னா ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல டயல் பேடும் கொடுத்துறாங்க. அதை யூஸ் பண்ணி நம்ம நம்பரை டயல் பண்ணி டைரக்டா கால் பேசிக்க முடியும். இல்ல ரொம்ப இம்பார்ட்டன்ட்டான கான்டாக்ட் மட்டும் நீங்க ஆப் மூலமா சிங்க் பண்ணி இந்த இடத்துல இருந்தே நீங்க டயல் பண்ணிக்க முடியும். ரீசன்ட் காலுமே இதுல செக் பண்ணிக்க முடியும். நான் டயல் பண்ணி பேசி காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்க. ஹலோ மகா, நான் பேசுறது நல்லா கேக்குதா? நல்லா கேக்குது. என்ன புதுசா கேக்குற? இல்ல வாட்ச்ல இருந்து பேசுறேன், அதான் கேட்டேன். நல்லா இருக்கு. என்ன வாட்ச்? boAt வாட்ச். அடுத்து இந்த வாட்சோட ஃபீச்சர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஹார்ட் ரேட், SpO2 இது ரெண்டுமே அக்யூரேட்டா மெஷர் பண்ணிக்க முடியுமா. இது போக இங்க பிரீத்திங் கைடட் அப்படின்னு ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி அந்த பிரீத்திங்கை கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா ஹார்ட் ரேட், ஸ்ட்ரெஸ் இது ரெண்டையுமே ரெடியூஸ் பண்ண முடியும். அடுத்து இதில் ஸ்போர்ட்ஸ் மோட் அப்படின்னு பார்க்கும்போது நிறைய ஸ்போர்ட்ஸ் மோட் வந்து கொடுத்துருக்காங்க. வாக்கிங், ரன்னிங், சைக்கிளிங், கிளிம்பிங், யோகா, பாஸ்கெட் பால் இந்த மாதிரி நிறைய இருக்குது. அடுத்து இதில் வாட்ச் ஃபேஸ் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வாட்ச்ல 6 வாட்ச் ஃபேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது மெனுவில் போய் வாட்ச் ஃபேஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள போய் அந்த 6ல உங்களுக்கு எது வேணாலும் செட் பண்ணிக்க முடியும். இதை தவிர்த்து பாத்தீங்க அப்படின்னா ஆப் மூலமா கனெக்ட் பண்றப்ப 150க்கு மேல கிளவுட் ஃபேஸஸ் வந்து இருக்கு. அதுல உங்க மூடுக்கு தகுந்த மாதிரி எது வேணாலுமே நீங்க ஆப் மூலமா செட் பண்ணிக்க முடியும். இதுல லெஃப்ட்ல இருந்து ரைட் ஸ்வைப் பண்ணோம் அப்படின்னா நோட்டிபிகேஷன்ஸ் எல்லாமே பாத்துக்க முடியும். கால்ஸ், டெக்ஸ்ட், சோஷியல் மீடியா நோட்டிபிகேஷன்ஸ், அது போக செடன்டரி, ஹைட்ரேஷன், அலாரம் இதெல்லாமே இந்த இடத்துல நம்ம செக் பண்ணிக்க முடியும். அடுத்து இந்த வாட்ச் உங்க கையில இருக்குது, ஆனா மொபைல் போனை நீங்க எங்கேயோ மறந்து வச்சிட்டீங்க, இல்ல எங்கேயோ மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த மொபைல் போனை கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபைண்ட் மை போன் அப்படிங்கிற இந்த ஃபீச்சர் வந்து கொடுத்திருக்காங்க. இதன் மூலமா உங்களுடைய மொபைல் போன் எந்த இடத்துல வீட்ல இருக்கு அப்படிங்கறத ரொம்ப ஈஸியா நம்ம கண்டுபிடிச்சிக்க முடியும். இதெல்லாம் போக இந்த வாட்ச்க்கு IP68 ரேட்டிங்கும் கொடுத்திருக்காங்க. அதனால மழையில் நனைஞ்சாலோ வேர்வப்பட்டாலோ பெருசா ப்ராப்ளம் கிடையாது. இது வந்து வாட்டர் ரெசிஸ்டன்ட் தான் கொடுத்திருக்காங்க. இதெல்லாம் போக இவங்களோட வாட்ச்க்குனே தனியா ஆப் இருந்தாலுமே ஒருவேளை நீங்க கூகுள் ஃபிட் இல்ல ஆப்பிளோட ஹெல்த் இந்த ஆப்பை யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சாலுமே இந்த வாட்ச்க்கு வந்து நீங்க யூஸ் பண்ணிக்க முடியும். இது ரெண்டுமே இந்த வாட்ச் வந்து சப்போர்ட் பண்ணும். வாட்சோட பேட்டரி லைஃப் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வாட்சை நீங்க ஒரு டைம் சார்ஜ் பண்ணீங்க அப்படின்னா 10 நாள் வரைக்கும் பேட்டரி லைஃப் வரும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா கால் பேசுற வசதியை யூஸ் பண்ணாம இருந்தா மட்டும்தான். ஒருவேளை நீங்க கால் பேசுற வசதியை யூஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு பேட்டரி லைஃப் வந்து நார்மலா 2 நாளைக்கு தான் வரும் அப்படின்னு சொல்றாங்க. இது போக இந்த வாட்சோட இன்னொரு ஸ்பெஷலான விஷயம்னா இந்த பேட்டரி வந்து அடுத்து எவ்வளவு நாளைக்கு வரும் அப்படிங்கறத உங்களுடைய மொபைல் போன்ல அந்த ஆப்லயே செக் பண்ணிக்க முடியும். சோ அந்த மாதிரி ஒரு சூப்பரான ஃபீச்சரும் இதுல இருக்குது. கடைசியா இந்த வாட்சோட பிரைஸ் அப்படின்னு பார்த்தா இவ்வளவு ஃபீச்சர்ஸ் கொடுத்திருக்கக்கூடிய இந்த வேவ் கால் வாட்ச் வந்து 2000 ரூபாய் பிரைஸ் செக்மெண்ட்க்கு சேல் பண்றாங்க. ஒருவேளை நீங்க வாங்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பெஸ்ட் பை லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். தேவைப்படுறவங்க மறக்காம அதை கிளிக் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. இப்போ இதை வாங்கலாமா வேண்டாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த பிரைஸ் செக்மெண்ட்க்கு தேவையான ஃபீச்சர்ஸை விட இதுல அதிகமாவே கொடுத்திருக்காங்க. அதனால உங்களுக்கு பிடிச்சிருந்தது நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஓகே அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க தாராளமா ட்ரை பண்ணி பாருங்க.